எல்ஜி டாப் லோடு இன்வெர்டர் வாஷிங் மிஷின். இந்த வேலையை பார்த்தது எளிதாக ஒயர் கூட மிச்சம் வைக்காமல் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா சர்ஜ் ப்ரொடக்ஷன் போர்டு இதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒயரை நான் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணுறது தான் டாஸ்க்கு. இன்லெட் வால்வோட ஒயரு ஜேக்கு ஸ்டார்டிங்லேருந்தே கிடச்சிருக்கு, ஜாயின் பண்ண முடியாது. அதே ஜேக்கில் ஒயரை ப்ராப்பராக கனெக்ட் பண்ணியிருக்கேன். எல்லா ஒயருமே ப்ராப்பராக செக் பண்ணி கரெக்டாக கனெக்ஷன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணி செக் பண்ணிவிட்டு கஸ்டமர் வீட்டில் மாட்ட வேண்டியதுதான்.